பெரிய மிஷின், அதாவது கமர்ஷியல் மிஷினில் எப்படி நூல் போட்டு தைக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மெரிட்டு, உஷா எல்லா மாடலுக்குமே ஒரே மெத்தடு தான். த்ரெட்டை ஃபஸ்ட்டு மேலே இன்செர்ட் பண்ணி லாக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அதில் வந்து ஒரு 3 டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு மேலே இருக்கிற டாட்டில் வந்து த்ரெட்டை போட்டுருங்க. த்ரெட்டை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அந்த கம்பி மாதிரி இருக்கும், அதில் உள்ளே போயிட்டு இந்த டிஸ்கில் லாக் பண்ணுங்கள். இந்த டிஸ்கில் லாக் பண்ணுறது தான் மெயின். டிஸ்கில் லாக் பண்ணி கரெக்டாக இப்படி நூலை வந்து இப்படி மேலே இழுக்கணும். மேலே இழுக்கும்போது அது வெளியில் இருக்கிற நூல் உள்ளே வந்து லாக் ஆகும். அது உள்ளே இருக்கிற டிஸ்க்குக்கு கரெக்டாக வரணும். அது வந்ததுக்கப்புறம் இழுத்து பார்க்கணும். இழுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீலை ரொட்டேட் பண்ணோம்னா அந்த டேக் ஆஃப் லிவர் மேலே வரும். இதுக்குள்ளே வந்து போடணும். அதாவது ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு வந்துட்டு அதுக்குள்ளே விடணும். ரைட்லேருந்து லெஃப்ட்டில் விட்டாச்சு. கீழே வந்து பார்த்தா ஒரு சின்ன நாப் இருக்கும், அதில் லாக் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் அந்த நாபில் லாக் பண்ணிவிட்டு நூல் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டில் கோக்கணும். லெஃப்ட்லேருந்து ரைட்டில் கோக்கணும். அதாவது சைட்லேருந்து அப்படி விட்டு இந்த பக்கமாக இழுத்துக்கணும். ஓகே. நெக்ஸ்ட்டு பாபின் கேஸ் போடுறதுக்கு இந்த சைடில் இருக்கிற அந்த டோரை ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பாபின் தனியாக எடுத்துக்கணும். அது கையில் இருக்கிறதுலையே அது பாபின், இது வந்து பாபின் கேஸ். ஃபஸ்ட்டு பாபினை எடுத்து உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டிங்கன்னா ஒரு சின்ன கேப் தெரியல, அதுக்குள்ளே வச்சு இப்படி த்ரெட்டு கரெக்டாக உள்ளே இருக்கணும். அந்த இதில் லாக் ஆகிருக்கு பாருங்கள், கரெக்டாக அந்த ஹோல்ஸில் லாக் ஆகிருக்கணும். அதேமாரி பாபின் கேஸ் போடும்போது இப்படி த்ரெட் எடுத்து விரலுக்கு வெளிப்பக்கமாக போட்டுட்டு அந்த ஹோல் வந்து டாப்பில் இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு? அந்த டாப்பில் இருக்கணும். வச்சு உள்ளே அழுத்தும் போது நம்மளுக்கு வந்து கிளிக்னு ஒரு சவுண்டு கேட்கும். வச்சு கரெக்டாக அழுத்திடுங்க. அழுத்திட்டு நூலை பிடிச்சிக்கிட்டு நம்ம வீலை ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிக்கிட்டே கையில் இருக்கிற நூலை மேலே இழுக்கணும். அதாவது நீடில் மேலே வரும்போது கையில் இருக்கிற நூலை மேலே இழுத்தோம் அப்படின்னா கீழே இருக்கிற பாபின் நூல் மேலே வந்துடும். இப்போ இந்த 2 நூலும் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து லிஃப்டரை தூக்கிக்கிட்டு த்ரெட்டை வந்து பேக் சைடில் விட்டுறணும். அதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ கிளாத்தை வச்சு தைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு தையல் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நூல் கரெக்டாக போட்டிருந்தா நம்மளுக்கு தையல் கரெக்டாக வரும். தையல் கரெக்டாக வரல அப்படின்னா நம்ம எங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். தையல் சின்னது பெருசு வைக்கிறதுக்கு இதை அழுத்திட்டு தான் நம்ம வந்துட்டு இன்க்ரீஸோ ரெடியூஸோ பண்ண முடியும். அதை ரிவர்ஸ் அடிக்கிற நாபை அழுத்திட்டு நம்ம வந்து இன்க்ரீஸ் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதுமாரி உங்கள் மிஷினில் தையல் சரியாக வரல அப்படின்னா நம்ம வந்துட்டு நான் சொன்னேன் அந்த டிஸ்கில் வந்து கரெக்டாக லாக் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு லாக் ஆகும். ஸ்டிச்சிங்கும் நல்லா வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.